ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு லக்ஷ்னா குடில். இன்னைக்கு நம்ம பார்க்க போற டிஷ் என்னன்னா சில்லி சன்னா தான். அதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி அதோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ்லாம் என்னென்னு பார்த்துடலாம். இதுல ஃபைபர், புரோட்டீன், கால்சியம், விட்டமின்ஸ் எல்லாமே ரொம்ப அதிகமா இருக்கு. கால்சியம் அதிகமா இருக்கிறதுனால போனுக்கு ரொம்பவே நல்லது. ஸ்கின், மசில் ஸ்ட்ரென்த்துக்கெல்லாம் இது ரொம்பவே நல்லது. இதுல டயட்ரி ஃபைபர்ஸ் அதிகமா இருக்கிறதுனால டயபெட்டிஸ் பேஷண்ட்ஸ்க்கு ரொம்பவே ரெக்கமெண்டட். இதுல கொலஸ்ட்ரால் லெவல் ரொம்ப கம்மியா இருக்கிறதுனால ஹார்ட்டுக்கு ரொம்பவே நல்லது. நீங்க டயட் இருக்கீங்கன்னா கண்டிப்பா இதை உங்க டயட் சார்ட்ல சேர்த்துக்கோங்க. இது வெயிட் லாஸ்க்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். உங்க வயிறை எப்பவுமே ஃபுல்லா ஃபீல் பண்ண வைக்கும். ஸோ வாங்க இதை வச்சு நம்ம இப்ப இன்னைக்கு என்ன டிஷ் செய்ய போறோம்னு பார்க்கலாம்.